இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்லையும் யூடியூப் ஷார்ட்ஸ்லையும் ரொம்பவே பிரபலமான இந்த இடம் தான் வாட்டர்ஃபால் டீ எஸ்டேட். இதுக்கு ஏன் வாட்டர்ஃபால் டீ எஸ்டேட்னு பேர் வந்துச்சு அப்படின்னு தெரியல. ஆனாலும் அங்கே எங்கே பார்த்தாலுமே ஒரே வாட்டர்ஃபால்ஸாக தாங்க இருந்தது. அதில் தொடக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு குட்டி வாட்டர்ஃபால் பக்கத்தில் ஒரு டீ கடை வச்சுருந்தாங்க. அங்கே நின்று ஒரு டீயை குடிச்சிட்டு அங்கங்கே நின்று இயற்கை அழகை ரசிச்சுக்கிட்டே வந்தேன். இது மாதிரி நிறைய வாட்டர்ஃபால்ஸ் அங்கே இருந்தது. டீ எஸ்டேட்டுக்கு மத்தியில் இதை மாதிரி நிறைய வாட்டர் ஃபால்ஸை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அந்த இடத்த கிராஸ் பண்ணுறது ஒரு கிலோமீட்டருக்கு உள்ளேயே ஏறக்குறைய ஒரு 10 வாட்டர் ஃபாலை என்னால் பார்க்க முடிஞ்சுது. ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. சுற்றி பார்த்துக்கிட்டு அப்படியே மேலே ஏறி போனேன். உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா கட்டாயம் வால்பாறை போகும்போது இந்த இடத்துல ரொம்ப நேரம் நின்றுட்டு போங்க.